வணக்கம். இன்றைக்கு சளி, இருமல், மூக்கடைப்பு, நோய் எதிர்ப்பாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகளை சரிசெய்ய உதவும் எளிய மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். குளிர் மற்றும் மழைக்காலம் போன்ற பருவநிலை மாற்றங்கள், கிருமித் தொற்று, ஒவ்வாமை போன்ற பல்வேறு காரணங்களால் சளி, இருமல், அலர்ஜி, மூக்கடைப்பு, தொண்டை தொற்று போன்ற பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது எந்த நோயும் நம்மை நெருங்காது. எப்பொழுது நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் குறைகிறதோ அந்த சமயத்தில் சளி, அலர்ஜி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற பல்வேறு தொந்தரவுகளும் அடுத்தடுத்து ஏற்படும். இப்பிரச்சனைகளை தீர்க்க உதவும் மிகவும் எளிமையான பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனே உங்களுக்கு வந்து சேரும். திடீரென்று நமக்கும் நமது வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் தொண்டை கரகரப்பில் தொடங்கி சளி, இருமல் பிரச்சனைகள் தோன்றும். அதற்கு கற்பூரவள்ளி இலைகள் மிகச்சிறந்த தீர்வாக அமையக்கூடியது. இதை எளிய முறையில் பயன்படுத்தி இப்பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். கற்பூரவள்ளி இலைகள் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களை கொண்டது. பல நுண்ணூட்ட சத்துக்களும் சக்தி வாய்ந்த இயற்கையான வேதிப்பொருட்களும் இதில் நிறைந்துள்ளன. பல நோய்களுக்கு இந்த மூலிகை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. குழந்தைகளுக்கு இந்த கற்பூரவள்ளி இலைகளில் ஒரு பெரிய இலையை எடுத்து அதனுடன் ஒரு மிளகு மட்டும் வைத்து தேன், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இவற்றில் ஏதேனும் ஒன்றை சேர்த்து வெற்றிலை போன்று மடித்து காலை உணவிற்கு பிறகும் மாலை வேளையிலும் நன்கு உமிழ்நீருடன் மென்று விழுங்கி வரலாம். பெரியவர்களாக இருந்தால் 2 இலைகளும் 2 மிளகும் பயன்படுத்தலாம். 2 அல்லது 3 வயது குழந்தைகளுக்கு 1 டீஸ்பூன் கற்பூரவள்ளி இலைச்சாற்றுடன் சம அளவு தேன் கலந்து நாக்கில் தடவி வரலாம். இவ்வாறு சளி, இருமல் பிரச்சனைகள் குணமாகும் வரை இதை சாப்பிட்டு வரலாம். இந்த கற்பூரவள்ளி இலைகள் சளி, இருமல் பாதிப்புகளை குறைப்பது மட்டும் இன்றி வாய்வு கோளாறுகள், அஜீரணம், பசியின்மை, புளித்த ஏப்பம் போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுகிறது. உடலில் உள்ள கழிவுகளை வியர்வை மற்றும் சிறுநீர் வழியாக வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்க பயன்படுகிறது. மேலும் இந்த இலைகளை ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரை தினமும் தொடர்ந்து 2 அல்லது 3 இலைகள் அளவு சாப்பிட்டு வந்தால் படிப்படியாக உடலில் உள்ள வலி, வீக்கங்களை குறைத்து சிறந்த வலி நிவாரணியாகவும் பயன்படுகிறது. அடுத்ததாக சளி, இருமல், தொண்டை தொற்று, சுவாசப்பாதை பிரச்சனை போன்ற பல பாதிப்புகளுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி இவை 3ம் சேர்ந்த திரிகடுகு சூரணம் எனப்படும் மூலிகை பொடி மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடியது. இது நாட்டு மருந்து கடைகளில் எளிதில் கிடைக்கக்கூடியது. வாங்கி பயன்படுத்தி வரலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3ம் உடலில் உள்ள சளி கோளைகளை வெளியேற்றி பல பாதிப்புகளை குறைக்க உதவுகிறது. சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களை கொண்டது. குழந்தைகளுக்கு இந்த திரிகடுகு சூரணத்தில் 1/4 தேக்கரண்டி அளவு எடுத்து 1 டம்ளர் சூடான நீரில் கலந்து மிதமான சூட்டில் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து இரவு உணவிற்கு பிறகு கொடுத்து வரலாம். பெரியவர்களாக இருந்தால் 1/2 தேக்கரண்டி அளவு பயன்படுத்தி வர வேண்டும். இந்த திரிகடுகு சூரணத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது தொண்டை கரகரப்பு, சளி, இருமல், நாள்பட்ட நெஞ்சுச்சளி, சுவாசப்பாதை தொற்று குறைந்து நுரையீரல் மண்டலம் பலமடையும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். ஆஸ்துமா பாதிப்புகளை கூட குறைக்க உதவும். அஜீரணம், பசியின்மை, அடிக்கடி ஏப்பம் வருதல், வாய்வு தொல்லை போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குணப்படுத்தும். இரத்தத்தில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்ற உதவும். இவ்வாறு காலை, மாலை கற்பூரவள்ளி இலைகளையும் இரவு வேளையில் திரிகடுகு சூரணமும் எடுத்துக்கொண்டால் இப்பிரச்சனைகளை வீட்டிலேயே இருந்து எளிதில் சரி செய்ய முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது அஸ்வம் தமிழ் ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.